வெல்கம் டு கட்டாமிட்டா. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்மளோட ஃப்ரெண்டு உபேந்திரா வீட்டுக்கு வந்திருக்கோம். உபேந்திராவா ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிட்டான். சரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். என்னடா செய்ய போற? எல்லாம் மறு வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, நான் ஒன்றை கூப்பிட்டுருக்கேன். இதாங்க என்ன செய்ய போற? என்ன செய்ய போகிறேன், எனக்கு தெரிஞ்சது பிரியாணி. அது நம்ம ஸ்டைலில் பண்ணலாம். அதுவும் எனக்கும் தெரியாது, யூடியூப்ல பார்த்து தான் பண்ணுவேன். சாப்பிட்டு போ. எங்க சாப்பிட்டு பார்ப்போம். பிரியாணி செய்யறேன்னு சொல்லியிருக்கான். நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியாது, சாப்பிட்டு சொல்றேன். நல்லா இல்லைன்னா கூட சாப்பிட்டு தான் ஆகணும். சரி சரி. உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு, ரெண்டானே சொந்த நாளாச்சு. சீக்கிரம் வாஷ் பண்ணிடுவோம். உப்பு போடணுமா? உப்பு லைட்டா. புது புதுசா சொல்றீங்களடா. எல்லாம் யூடியூப்ல இருந்து கத்துக்கிறது, நம்ம யூடியூப்ல போட போறோம். நல்லா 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 மஞ்சள் போடணுமா? இதுல வாஷ் பண்ணிடு, நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும். ஏன் உப்பு போடுறாங்க? இதுல கொஞ்சம் ஆட் ஆனா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா வருமா அப்படி சொல்றாங்களா யூடியூப்ல சொன்னாங்க. நானும் உங்ககிட்ட சொல்றேன். எங்கிட்ட சொன்னாங்க சொல்லியாடா. எவ்வளவு ஸ்பூன் சொல்ல மாட்டீங்க, நாங்க சொல்றோம். ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ப்ரோ, டேபிள் ஸ்பூன் சொல்லணும் ப்ரோ. ஓகே ஓகே. மஞ்சள் தூள்லாம் போட மாட்டோமா? மஞ்சள் தூள் இதோ எடுத்துட்டோம். போடுங்க. மஞ்சள் தூள் அதான் இதுல கொஞ்சம் சால்ட் போடு. சால்ட் போடணுமா? இவ்வளோ சால்ட்டா? போடு போடு. ஓகே ஓகே. ரைஸ்ல கம்மி பண்ணிடுவீங்களா? என்ன ஆயில்லாம் ஊத்துட்டீங்க? மேரினேட் பண்றதுக்கு. மேரினேட் நீயே ஊத்து. ஊத்து பரவாயில்ல. போமா மொத்தமா பிடிங்க விட்டான். ஹைதராபாத்ல பண்ணுவாங்களா அது மாரி ப்ரோ? ஆமா ப்ரோ, அந்த மாதிரி தான். சிக்கனை வறுத்துட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சு அதுக்கப்புறம் இந்த சிக்கனை போட்டோமா? அவ்வளோதான். அரிசியை ஊற வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எங்க ஃப்ரிட்ஜில் இருக்கா? ஃப்ரிட்ஜில் இருக்கு. ரெண்டுமே 30 நிமிஷம். ஓகே, ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கோம். ஒரு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. 30 மினிட்ஸ் கழிச்சு வரும். நல்ல பிரியாணி சாப்பிட 30 மினிட்ஸ், நான் 1 hour கூட வெயிட் பண்ணலாம். ஓகேவா? அப்படிங்க சார். ஆஹா, மசாலா சூப்பரா இருக்கு. சூடு ஆப்பிள் கருக்கத்தியா? ఇందులోనా వాటర్ ఏమైనా మిక్స్ చేయొద్దా? వాటర్ పోడకూడదు, அதுதான் தக்காளி போட்டுக்கலாம் நம்ம. ஓகே చూడండి. ஓகே ஃபைன். ரெண்டு முடிச்சாச்சு. அடுத்து வெங்காயத்தை கூட வாஷ் பண்ணீங்களா? என்னடா புதுசா இருக்குடா. வேடா ஃபைனலா பாரு மச்சான், அப்பதான் நீ பார்த்து அசந்துற. நான் சொல்லணும் இல்லையோ, சாப்பாடு தான் தெரியல. தூரம் கொண்டு. బాగా ఫ్రై అయిన తర్వాత బ్రౌన్ కలర్. ఓకే, బ్రౌన్ வரணும். சப்டைட்டில் தெலுங்குல இருந்து தமிழ் போடணும் போல. வேற வழி இல்லை, வேற ஆப்ஷன் நை. அர்த்தமாயிந்த பையா. பாவனி, can you explain? తెలుగులో చెప్పు. మాడిపోకుండా బ్రౌన్ కలర్ లో రావాలి. You please
ఇంగ్లీష్ యూ ప్లీజ్ ఇన్ ఇంగ్లీష్ ఇది తీయమ్మ ఫ్రై பண்ணணும் దేవియా ఇదే బ్రౌన్ చేస్తాను అన్నికి పెద్ద టాస్క్ ఈరోజు మనకు పెరిగి టాస్క్ தான் இன்னைக்கு ஏன்னா 2-3 లాంగ్వేజ్ல பேசிட்டு இருக்கோம் எந்த లాంగ్వేజ్ல எடுத்து யார் பார்த்தா அச்சி வந்துட்டு போறான்னு தெரியல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க சிக்கனா ஆனந்தா நம்ம சிக்கன் எடுக்க போறோம் ஓபன் करो भैया ஆஹா மசாலாலாம் போட்டு நல்லா கிரேவியா இருக்கு காதுல நல்லா வதக்கிட்டாய் ஹைதராபாத்ல செய்வாங்க அதுதானா அது அந்த மாதிரி இருக்கு கடாயின்னு இருக்குன்னு சொல்றியா சாப்பாடு இல்ல போ இரு வரும் நீங்க சொல்ற பார்த்தா பக்கெட் பக்கெட்ங்கடா సెపరేట్ తీసేద్దామా కింద తీసుకో ఇది வந்து 65 தானே ஆமா 65 ரெண்டு பீஸ் எடுத்து வை ஒன்னு ரெண்டு போதுமா ரெண்டு போதும் ரெண்டு மட்டும் போதும் அவங்களுக்கு ஒன்று வச்சுக்க அவங்களுக்கு எடுத்துக்கோங்க அவங்களுக்கு பிரியாணிக்கு ஓகேவா உங்களுக்கு பிரியாணி ஓகேவா பிரியாணியில் ஓகேவா நம்ம 65 பண்ணிக்கலாம் நம்ம 60 எடுத்து வச்சாச்சு திருப்பாத இல்லை இஞ்சி பூண்டு போடணும் ப்ரோ அதில் ஆஹா போட மாட்டோம் ஏன் இதுல இல்லை ப்ரோ சிக்கன்ல தானே நம்ம அது பண்ணும்போது பண்ணிக்கலாம் கார்ன்ஃப்ளவர் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு லைட்டா இது பண்றேன் முட்டை வேணும்ல முட்டை வேணாம் முட்டை இருக்குடா இருக்கு போட்டுப்போம் மச்சான் எவ்வளவுதான் வதக்கிட்ட இவங்க எடுத்த முட்டு இதுக்கு மேல வதக்கி நம்மளும் பிரேக் எடுப்போம் செய்யுது ஒரு பிரியாணி அதுல 1008 பிரேக் கொடுக்குறீங்களா என்னடா உங்க நிலைமை எடுப்போம் இப்போ வந்து சிம்ல பேத்தி கிடக்கு வச்சு அங்க கிடக்குறா ஆனியன் வந்து வறுக்க போட்டோம் சரி நாங்கள் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பேக் எடுக்கலாம்னு இருக்கோம் நாங்கள் ஆல்ரெடி வாங்கி வந்துட்டோம் கெவின்ஸு உனக்கு என்ன இதுப்பா எனக்கு ஸ்ட்ராபெரி எனக்கு வந்து மில்க் ஷேக்கு இல்லை ஸ்டார் வேற கொடுத்துருக்கான் சேஸ் முடக்கு குடிக்கிறானே இன்னும் சமையலே ஸ்டார்ட் பண்ணல அதுக்குள்ள கேர் ஆயிடுச்சு ஆனியன் வதக்கு கொடுத்துருக்காங்க அதுக்குள்ள நம்ம டேஸ்ட் குடிக்கலாம்னு சொல்லி வரல டைமிங் சொல்ல வேணாம் குட்ல உடம்பெடுத்து லாஸ்ட்ல சாப்பிடலாம் ரொம்ப கஷ்டம் சேர்த்து வெங்காயம் போடுறதுக்கே மூஞ்செல்லாம் எரியுது வதங்கிடுச்சு ஒரு 1 மினிட் அவ்வளவுதான் அதாவது சமையல் செய்றீங்கன்னு நினைச்சீங்க வெங்காயத்தை மேல போட்டு தான் செய்றீங்களா பிரியாணி மேல அப்பா வாசனை கமகமன்னு வருது நாக்குல எச்சி ஊறுது கொஞ்சம் குடுங்கல சாப்பிட்டு பாக்குறேன் இது சாப்பிடுறதுக்கு இல்ல சாப்பிடுறதுக்கு இல்லையா அப்ப நீங்க என்ன ஐட்டம் பண்ணீங்க இத நான் ஐட்டம்னு சொன்னனா இத பாத்தியா இதோ இந்த பாத்திரத்துல தான் நான் சமைக்க போறேன் ஆனா இதுல பெரிய ஓட்டை ஒண்ணு இருக்குது அதனால இத அடைக்கிறதுக்கு கோந்து பண்ணேன் இனிமே இந்த வடை சட்டியில வெந்நீர் எப்படி போடுவதுங்கறத சொல்லி தர போறேன் ஜிஞ்சர் டேஸ்ட் தானா ப்ரோ எகுது வளையுது பார்த்து பத்திரம் அட போங்கடா என்ன ப்ரோ இதுக்கே இப்படி பண்ணிட்டீங்க நான் வாங்கினது கப்பு எனக்கு தான் நம்ம ரெடி பண்ணி சிக்கன் அப்படியே போட்டாச்சு சூடு நீர் வேணவா நீர் வேணாம் அவனே ஆக்குலன்னு பார்க்க வேக ஏன் நீர் தண்ணி வேணாம் ஆஹா வெறும் இது வரைக்கும் தான்
இங்கே கட் செய்யல போன சரிப்பா இல்லை பீஸ் எதுனா கட் பண்ணுவாடா வேணாம் அது ஓகே தானே உடஞ்சிடும் பெருசா இருக்குல்ல பெருசா இருந்தா இன்னும் பாதியா வரும் நமக்கு అవును సరిపోతుందా చూడు చాలా పోతాయి ఈ బియ్యం ఎప్పుడు వేస్తామమ్మా ஆயில் பத்தல ஆயில ஊத்துறாங்க சிஸ்டர் இந்திய ஆயிலா என்ன தெலுங்குல ஆயிலா என்னது நூனே நூனையவா நூனைய ஊத்துறாங்க பார்த்து பார்த்து ஊத்துறாங்க நூனைய நம்ம வந்து இந்த அரிசியில வந்து இதெல்லாம் போட போறோம் ఇప్పుడు అయినా அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவும் போட போறோம் అవునవును மணி ஆல்ரெடி 2:30 ஆயிடுச்சு பசி ஒரு வயிறு கபா கபா இருந்து இவன் செஞ்சு முடியுது 4 மணி ஆயிடும் போல சோறு எப்படா போடுவீங்க கொட்டுற மாதிரி அரிசி வச்சு மசாலா போட்டாச்சு ఇది ఈ పౌడర్ అని గుర్తు పెట్టుకోపోనే என்ன உங்க ஸ்டைல இது யூடியூப் ஸ்டைல் நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணிருக்கோம் ஜூசியா இப்பதானே ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறேன் இதுமே பண்ணி நானும் சாப்பிட்டதில்ல வீட்லயே சமையல் செஞ்சிருக்கேன் நான் இதுவே எல்லாம் செஞ்சதில்லடா ఇక్కడ వేరే అన్నము చూడు వేడైనట్టు ఇవే మొత్తం கமான்ரா இப்போ எல்லாமே போட போறோம் மசாலா போடுறோம் தண்ணிக்கு வறுத்த ஆனியன் அப்படியே மேல மழை சாரல் மாரி தூவி விடுறாரு நம்ம இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கம் இல்லாம இந்த பக்கம் ஒரு பெரட்டு அந்த பக்கம் ஒரு பெரட்டு கலக்க சொல்றாங்க அங்க சிக்கன் உடஞ்சிரு போது பார்த்து கலக்க ஓகே உடஞ்சிச்சுன்னா நீ தான் சாப்பிடணும் பார்த்துக்க நோ కారమన్లో ఎప్పుడు వేస్తావమ్మా బిర్యానీ మసాలా వెయిట్ நெக்ஸ்ட் கருவேப்பிலை போடுறாங்க ఇప్పుడేనే ஆகே வேகணும் வேகணும் கருவேப்பிலை வாங்கிக்கோங்க இருப்பாங்க இது வேகட்டும் இல்ல அதனால இது யூஸ் பண்றோம் தட்டு இல்ல அதனால நாங்க இது யூஸ் பண்ணிக்கிறோம் இப்போ ஒரு ஊரே சாப்பிடணும் இதுல திருப்பி போடு அவ்வளவுதான் தட்டு இல்ல நாங்கள்ட்ட அதனால நாங்க అన్ని దగ్గర చేసావా అన్ని దగ్గర చేసా ఓకే ఓకే సాల్ట్ అయితే కొంచెం యాడ్ చేస్తాం ఓకే ఓకే இன்னைக்கு ஒரு புடி
நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் 65 பண்ண போகிறோம். ம் ஆல்ரெடி நம்ம மசாலா வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகே. இந்த வீடியோ எடுக்கல, எண்ணெயில் போட்டு வாங்குவோம். ஏன்னா ஒரு மனுஷன் லஞ்ச் எத்தனை மணிக்கு சாப்பிடுவோம்? நாங்கள் 4 மணிக்கு சாப்பிட்றோம். என்ன பத்துமாண்ணா? ஓகே ஃபினிஷ். சமையல் முடிஞ்சிடுச்சு. சிக்கன் 65 வெந்துட்டுருக்கு. எனக்கும் உட்காந்துருக்கோம். டைம் என்ன சார் இப்போ? டைம் வந்து 4 மணி ஆகுதுங்க சார். எத்தனை மணிக்கு சார் ஸ்டார்ட் பண்ணோம்? 1:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்க என்ன பண்ணுது? வாங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ఎంత పుదీనా వేస్తాం? ఇది మంచి పట్టు. ఆహా ఓహో கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே. அந்த பக்கம் பார்க்கறதா? அந்த பக்கம் வேகட்டும். சிம்மில் தான் இருக்கும். நீங்கள் ஏதோ கேரளாவில் செய்வாங்களா? அது வீடியோ అక్కడ తీసుకెళ్ళిపోతున్నా సరిపోద్దా వీడియోకి ఓకే. కొంచెం ఎలాగా కొంచెం బాగా சிக்கன் 65, எக்கு, தயிர் பச்சடி, பெப்சி கடைசியில் குடிக்கிறதுக்கு. பெப்சி கடைசியில் குடிக்கிறதுக்கு, பிரியாணி அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றதான் தெரியும் பிரியாணியா இல்லையான்னு. வாங்க சாப்பிடலாம். அச்சா பகுத் அச்சா. உனக்குடா வேணாண்ணா சாப்பிட்டு போட்டுக்குவோம். சாப்பிட்டாரு. சூப்பராக இருக்கு தங்கச்சி சமையல். கேப்ஷன் என்ன போட போகிறேன்?